ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. ஸோ தேவ் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் வந்து மழையே ஸ்டார்ட் ஆச்சு. கதிருக்கு லீவ் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சோம். ஆனால் வந்து அவங்க டான்ஸில் இருக்காங்க, ஆனுவல் டே டான்ஸில். ஸோ கண்டிப்பாக போகணும், ப்ராக்டிஸ்லாம் வேணும்னு சொல்லிட்டாங்க அவங்க மேம். அதனால் ஜர்க்கின்லாம் போட்டு அவங்கள ரெடி பண்ணி அனுப்பிச்சாச்சு. அவங்களும் ஜாலியாக வந்து போயிட்டாங்க. சாயங்காலமாக வந்துட்டு வடை சுடலாம், கிளைமேட்டுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் போட்டு நம்ம வந்து பஜ்ஜிக்கு எப்படி போடுவோமோ ஆனியன் பஜ்ஜிக்கு அதே மாதிரி மாவெல்லாம் வந்து போட்டு பிசைஞ்சு பண்ணேன். சட்னி வந்து பார்த்திங்கன்னா தயிர் இருந்துச்சு, புதினா இருந்துச்சு, அதை அரைச்சிட்டு ஒரு சைட் டிஷ் மாதிரி வச்சுக்கிட்டேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. பஜ்ஜி சாப்பிட்டு இந்த ஆனுவல் டே ஆரம்பித்ததுலேருந்து தினமும் டான்ஸ் ப்ராக்டிஸாகவே இருந்துச்சு. அவங்களே பாட்டு போட்டுட்டு ஏதோ ஒன்று ஆடுற மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.